இறைச்சி மூலமா வந்து கொரோனா பரவுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றீங்க. அவங்க கிட்ட எல்லாம் ஒரு சின்ன கேள்வி என்ன அப்படின்னா, கொரோனா வைரஸ் வந்து 47 டிகிரி செல்சியஸ்ல வந்து செத்து போயிடும் அப்படின்னு சொல்றீங்க. நம்ம வந்து கடையில வந்து சிக்கன் வாங்குறோம் அப்படின்னா அதை வாங்கி அப்படியே சாப்பிட போறது இல்லை, இப்படி தான் சமைச்சு தான் சாப்பிட போறோம். சமைக்கிறதுக்கு தேவை பார்த்தீங்கன்னா 75 டிகிரிக்கு மேல தான் சமைக்க போறோம். இப்படி இருந்தாலும் அப்ப அது செத்துறாதா? காரணம் ஃபேக் நியூஸ். இந்த ஃபேக் நியூஸ் அப்படின்ற விஷயம் பல பேர்ட்ட ஸ்ப்ரெட் ஆகி ரொம்ப பயமுறுத்தி விட்டுருது. அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல மதுரை, கோயம்புத்தூர், திருமங்கலம், திருச்சி இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து இந்த கொரோனா பரவிருச்சு, ரொம்ப சேஃபா இருங்க, வெளியவே போகாதீங்க அப்படின்ற லெவலுக்கு நிறைய விஷயங்கள் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு வாட்ஸ்அப்ல. சோ அது முழுக்க போய் இப்போ வர தமிழ்நாட்டுல கொரோனா பரவல அப்படின்றத கரெக்டா தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சு அப்படின்னா கவர்மெண்ட்ல இருந்து அபிஷியல் நியூஸ் வரும், உடனே அப்டேட் பண்றேன் நம்மளோட ட்விட்டர்ல. அண்ட் ரெண்டாவது விஷயம் தான், இதை பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா தமிழ்நாட்டுல அடிக்கிற வெயிலுக்கு கொரோனா எல்லாம் ஓடி போயிருப்பா அப்படின்ற மாதிரி நிறைய மீம்ஸ் வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சோ ரொம்ப ஹாட்டா இருந்துச்சு அப்படின்னா கொரோனா வராது. சைனா இந்த மாதிரி கண்ட்ரி எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கோல்டா இருக்கும், அதனாலதான் கொரோனா அங்க பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆச்சு, தமிழ்நாட்டுக்குலாம் வாய்ப்பு இல்லப்பா அப்படின்னு நிறைய மீம்ஸ் போட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது கம்ப்ளீட்லி ஃபேக். ஏன்னா ஹாட்டா இருக்க நிறைய கண்ட்ரீஸ்ல இந்த கொரோனா பரவி இருக்கு, அதனால வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து நான்வெஜ் சாப்பிட்டா கொரோனா வருதான், அதனால கறி வாங்காதீங்க, கறி சாப்பிடாதீங்க அப்படின்ற நியூஸ் பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. முதல் விஷயம், இது இப்ப வர கன்ஃபார்ம் பண்ணப்படல. இப்ப வர வேர்ல்டு ஹெல்த்